வடமாகாணத்தில் படையினர் மற்றும் தனியார் வசமுள்ள காணிகளை மீட்டு மக்களிடமே திரும்ப கையளிக்க உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை 29ஆம் தேதி மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வேட்பாளர்கள் சந்திப்பு நிகழ்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் தெரிவித்த அவர், வடக்கிலே தேசிய பிரச்சினை ஒன்று இருக்கிறது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழ், சிங்கள, முஸ்லிம் இனங்கள் ஒன்றாக வாழும் ஒரு சமூகம். அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய பிரச்சினைகளை தீர்த்து வைப்பது ஒரு முக்கியமான விடயமாக அரசுக்கு இருக்கிறது. நிறுவனங்கள், படையினர் மற்றும் சில தனியார்கள் வசம் மக்களது காணிகள் சிக்கிக் கொண்டிருக்கின்றன. அதற்கான தீர்வு ஒன்றை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இப்போது இருக்கிறது. மக்களுக்கு சொந்தமான காணிகள் மன்னார் மறைச்சுக்கட்டி முதல் காங்கேசன்துறை வரை உள்ளன. அந்த காணிகள் குறித்து ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. அவற்றை மீண்டும் அந்த காணிகளுக்கு சொந்தமானவர்களுக்கு ஒப்படைப்பதற்கு நாங்கள் முடிவு செய்துள்ளோம். படையினர் பிடித்து வைத்திருக்கும் காணிகளை மீண்டும் அந்த காணிகளின் உரிமையாளர்களுக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளோம். இப்போதே ஏகப்பட்ட காணிகளை மக்களிடம் மீளளிக்க ஆரம்பித்துள்ளோம். அது தொடர்ந்தும் நடைபெறும். அரசியலுக்காக அல்ல, படையினரது கருத்துக்களையும் கேட்டறிந்து அந்த காணிகளை மீண்டும் மக்களிடம் ஒப்படைக்க எம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ய முன்வந்துள்ளோம். போர்க்காலத்தில் குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டு இன்று வரை சிறையில் இருக்கும் நபர்கள் குறித்தும் சில முடிவுகளை எமது அரசு எடுக்க முயற்சி செய்து வருகின்றது. மன்னார் மாவட்டமானது யுத்தத்தாலும் பொருளாதாரத்தாலும் மிகவும் அடிபட்ட ஒரு பகுதியாக இருக்கின்றது. எனவே இப்பகுதியை முன்னேற்றுவது எமது கட்சியின் ஒரு கொள்கையாக மட்டுமல்ல, ஜனாதிபதியின் ஆதங்கமாகவும் இருக்கிறது. அதற்காகவே இப்பகுதிக்கு வரவு செலவு திட்டத்தில் பெருந்தொகை பணத்தை ஜனாதிபதி ஒதுக்கியுள்ளார். அத்தோடு வடக்கில் 3 பெரிய தொழிற்பேட்டைகளை உருவாக்க முடிவு செய்துள்ளோம். அதேபோல வடக்கில் இதுவரை காலமும் செயற்படாமல் மூடப்பட்டிருந்த தொழில் மையங்களை மீண்டும் நாங்கள் திறந்திருக்கின்றோம். அதேபோல வடக்கு மாகாண வீதிகளை புனரமைப்பதற்காக 580 மில்லியன் ரூபாய் பணத்தை ஒதுக்கியுள்ளோம். மன்னார் மாவட்டத்தின் சிறிய வீதிகளை புனரமைப்பதற்காக 60 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கியுள்ளோம். அதேபோன்று பாடசாலைகளை மேம்படுத்தவும் நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி விரைவில் இப்பகுதிக்கு வர இருக்கின்றார். அவர் வந்து இங்குள்ள பாடசாலைகள் மற்றும் கல்வி குறித்த பிரச்சனைகளை ஆராய்ந்து பலரை சந்தித்து கலந்துரையாட இருக்கின்றார். அத்தோடு வில்பத்து ஊடாக செல்லும் பாதையை திறக்க வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்கின்றது. சுற்றுச்சூழல் அமைச்சர் அந்த பாதையில் உள்ள பிரச்சனைகள் குறித்து தேடல் ஒன்றை மேற்கொண்டார். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் அந்த பாதையை மீண்டும் திறப்பதற்கான பணிகளை அவர் மேற்கொண்டுள்ளார். மன்னாரில் மக்கள் விரும்பாத வகையில் பல தொழில்துறைகளை ஆரம்பித்தவர்கள் மக்களின் எதிர்ப்பு காரணமாக தாங்களாகவே அதனை கைவிட்டு சென்றுள்ளனர். இம்முறை மன்னாரின் அனைத்து பிரதேச சபைகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். அப்படி வெற்றி பெறுவதே எமது வேட்பாளர்களின் ஆதங்கமாகவும் இருக்கிறது. அதற்காகவே அவர்கள் செயற்படுவார்கள். எமது வேட்பாளர்களை சந்தித்து எமது கட்சியின் கொள்கைகள், செயற்பாடுகள் என்பவற்றை தெளிவுபடுத்துவதற்காகவே இன்றைய தினம் நாங்கள் மன்னாருக்கு வருகை தந்துள்ளோம் என்றார். குறித்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வேட்பாளர்கள், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். දෙමළ මුස්ලිම් සිංහල ජනතාව එකට ඉන්න දිස්ත්‍රික්කයක් ඔවුන්ගේ අයිතිවාසිකම් ඔවුන්ගේ ආරක්ෂා කරනවා. ඒ වගේම දීර්ඝකාලීන ප්‍රශ්නයක් තිබෙනවා උතුරු පළාතේ ඉඩකඩම් පිළිබඳව රාජ්‍ය ආයතන වලින් ඒ වගේම සමාජ ආරක්ෂක අංශ වලින් සහ පෞද්ගලික අය පවා. එතන යුද්ධය පැවතිච්ච කාලෙදී ඉඩකඩම් ගණනාව විශාල ප්‍රමාණයක් විවිධාකාර විදිහට විවිධ අත්පත් කරන් තිබෙනවා. ඒ මෙතන නිසා මේවා පිළිබඳව අපි පැහැදිලිවම අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයම සඳහන් කරලා තිබෙනවා. ජනතාවට පෞද්ගලික වශයෙන් තිබෙන ඉඩම් අනිවාර්ය වශයෙන් මරිච්චි කට්ටේ සිට කාංකේසන් තුලේ දක්වා තිබෙන ඒ ඉඩම් හරියාකාරව අධ්‍යයනය කරලා ජනතාවට හැකි ඉක්මනින් ඉඩම් ලබා දෙනවා කියන එක. ඒක වසා දමා තිබෙන පාරවල් ආරක්ෂක අංශවල උපදෙස් මත දැනට කීපයක් විවෘත කරලා තිබෙනවා. ඉදිරියේදී දේශපාලන ගුණ්ඩු ලෙස නෙමෙයි ආරක්ෂක අමාත්‍යාංශයේ උපදෙස් මත ඒවා නිදහස් කිරීමට වුන් කටයුතු කරගෙන යනවා. ඒ වගේම තමයි යුද්ධ වකවානුවේදී විවිධ හේතු මත අත්අඩංගුවටපත් වෙච්ච වැඩිකරුවන් බාටපත් වෙච්ච පුද්ගලයන් සුළු ප්‍රමාණයක් දැනට සිරගත වෙලා තිබෙනවා. සිරකරුවන් විදියට වැඩිකරුවන් විදියට ඉන්නවා. මෙතන මේ පිළිබඳවත් අපි ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේදී පමණක් නෙමෙයි ජනාධිපතිතුමා අවස්ථා ගානකදී ප්‍රකාශ කළා තිබෙනවා. මේ පිළිබඳව අධිකරණ ක්ෂේත්‍රයෙන් ලබා උපදෙස් ලබාගෙන මේ සිරගත කරලා තියෙන අයත් ඒ අධිකරණයේ උපදෙස් මත ජනාධිපතිවරයාට තනි තීන්දුව ගන්න බෑ. අනිවාර්ය වශයෙන්ම වුණත් ඉදිරි කාලෙදී නිදහස් කරනවා කියන එක අපි ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ සඳහන් කරලා තිබෙනවා. ජනාධිපතිවරතුමා අවස්ථා රාශියකදී කියලා තිබෙනවා. ඒ නිසා අද බංකොලොත් වෙලා තියෙන ජාතිවාදයේ මතම
දේශපාලනය කරන කණ්ඩායම් ඉන්නේ රාජපක්ෂ විතරක් නෙමෙයි. දකුණේ විතරක් නෙමෙයි උතුරෙත් අපි දන්නවා වැලේ වැල් නැති වෙච්ච කට්ටියක් ඉන්නවා. ජාතිවාදේ නැත්තම් කැම නෑ වගේ. ඒගොල්ලන් උත්සාහ කරනවා මේ කුඩාසි දේවල් ලොකු කරන්නත් බොරු කියන්නත්. අපි අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ කියලා තියෙන දේවල් අනිවාර්ය වශයෙන් අපි කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ත්‍රස්තවාදේ වැළැක්වීමේ පනත සම්බන්ධවත් ඒකයි. අනිවාර්ය වශයෙන්ම ත්‍රස්තවාදේ වැළැක්වීමේ පනත අහෝසි කරනවා. ඒ වෙනුවෙන් අපි වෙනත් රටේ ආරක්ෂාවට අවශ්‍ය කරන පනතක් ගේනවා. ඒ සඳහා දැනට අධිකරණ අමාත්‍යතුමා පාර්ලිමේන්තුව ප්‍රකාශ කරලා තිබෙනවා. කමිටුවක් පත් කළ අධ්‍යයනය කරගෙන යනවා කියලා. ඒ නිසා අපි තවම පත්ලා මාස 4යි. දේශීය මක්කල ශක්තිය ආණ්ඩුව පත්ලා මාස 4යි, තව මාස 56ක් තිබෙනවා. ඒ නිසා අවුරුදු 20 ගණන් මේවා ඇමතිකම් කරපු කට්ටිය, හැම ආණ්ඩුවම ඇමතිකම් කරපු අය, පළාත් සභාවල මහා ඇමතිකම් දරපු අය අද උත්සාහ කරනවා දේශීය මක්කල ශක්තිය ගැන බොරු ප්‍රචාර හදන්න ඡන්ද ලං වෙලා අපි ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා මේක උතුර දකුණ නැගෙනහිර බටහිර ඔක්කොම එකතු වෙලා හදාගත්ත ආණ්ඩුව. මේ ආණ්ඩුව තමයි ඉස්සරහට යන්නේ. අපි ප්‍රතිපත්ති ගරුක පක්ෂයක්, බොරු කියන පක්ෂයක් නෙමෙයි. ඒ නිසා ජනතාවගේ අයිතිවාසිකම් හැම පැත්තෙම ලබා දීම අරමුණු කරගෙන අපි දිරිකායදී වැඩ කරනවා. බොහොම ස්තුතියි.